இன்றைக்கி என்ன ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா, எல்ஜி டாப் லோடு வாஷிங் மிஷினு. என்ன கம்ப்ளைண்ட்டுனா, ஸ்பின்னு போட்டால் தண்ணி மட்டும் வெளியே போகல. இன்லெட் வால்வு கம்ப்ளைண்ட்டாக இருந்துச்சு. நம்ம இன்லெட் வால்வு ரெடி பண்ணி ஸ்பின்னு போட்டால் தண்ணி வெளியே போகல. என்னன்னு பார்த்ததுல ட்ரம்மு ஃபுல்லாக ஒரே டஸ்ட்டு, ஃபுல் டஸ்ட்டாக இருந்துச்சு. ட்ரம்மு ஃபுல்லாக ஒரே சர்ஃபாக இருந்துச்சு. நம்ம ட்ரைன் செட்டே ஃபுல்லாக பிளாக் ஆகிட்டு, ட்ரம்மு ஃபுல்லாக ஒரே சர்ஃபு தான். இப்போ நான் பிரித்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், ட்ரைன் செட்டே ஃபுல்லாக பிளாக் ஆகிட்டு, பெல்லவும் ஃபுல்லாக பிளாக் ஆகிட்டு. நம்ம இதை ஃபுல்லாக பிரித்து கெமிக்கல் வாஷ் தான் பண்ணோம். ட்ரம்மை காட்டுற பாருங்கள், ஃபுல்லாக சர்ஃபாக இருக்கும். இந்த பாருங்கள், ஃபுல்லாக ட்ரம்மு சைடு ஃபுல்லாலாம் ஒரே சர்ஃபாக இருக்குது. இப்போ நம்ம ஹார்பிக் ஊற்றி பக்காவாக க்ளீன் பண்ணுவோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஈஆர் சர்வீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. மிச்சத்தை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.